ஐஎஃப்எஸ் முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலீடு செஞ்ச எல்லாரும் ஒரு விஷயத்த சரியாக புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே குழப்பத்தில் இருப்பீங்க. என்ன மாதிரி சூழ்நிலையில் போயிட்டுருக்கு, எல்லாருக்கும் அவங்களுக்கு தேவை என்ன, நீடு என்ன, போட்ட பணம் கிடச்சிட்டா போதும் அப்படின்ற ஒரு எண்ணோட்டங்கள் எல்லாரும் மனதிலையும் போயிட்டுருக்கோம். அதுதான் எனக்கும் எல்லாருக்கும் இருக்கும். புரியுதுங்களா? நான் ஒரு செந்தூரில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, இதே சூழ்நிலை தான் உருவாக்குனாங்க. ஆக்சுவலாக என்னென்னா, அவங்க செந்தூர்லேருந்து பேமெண்ட் எங்களுக்கு கிடைக்கல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, வேறு ஒரு கம்பெனி நேமில் தான் எங்களுக்கு கிரெடிட் ஆச்சு. அப்போ உள்ள சூழ்நிலைக்கு யூடியூஸ் அதே மாதிரி தான் கால்குலேஷன் பண்ணாங்க. இப்போ என்னென்னா, ஒரு மாதம் பணம் கொடுக்காம நிறுத்திட்டாங்க. யார்? ஐஎஃப்எஸ். அடுத்த மாதம் பிரச்சனை ஆகுது. இதே 3 மாதம் செந்தூர் நிறுத்தினாங்க. 3வது மாதம் ஒரே ஒரு நபர் போய் யூஓடபிள்யூ கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அப்போ யூஓடபிள்யூ கம்ப்ளைண்ட் போனாலே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, கேஸ் எல்லாரும் கொடுங்கன்னு வாண்டடாக கூப்பிடுவாங்க. அப்போ எவ்வளோ பேர் முதலீடு, இது ஒரு ஸ்கேம் தானே. எப்படின்னா, மக்களை கவர்ச்சி திட்டம் மூலியமாக ஏமாற்றுறது ஒரு மோசடி தான். அது ஆக்சுவலாக நார்மல் 420 கேஸு தாங்க போடுவாங்க. இப்போ இது பெரிய ஸ்கேம் தான், யாரும் இல்லைன்னு சொல்லலை, மறுக்கலை. இப்போ என்ன விஷயம்னா, இப்போ 80,000 பேர் இன்வெஸ்டர்ஸு 14,000 கோடி போட்டிருக்காங்க, 6,000 கோடி போட்டிருக்காங்கன்றதெல்லாம் வந்திருக்கு. புரியுதுங்களா? எல்லாருமே தான் போட்டிருக்காங்க. ஆனால் இது யார் பண்ணது, மோசடி பண்ணது அப்படின்னா, இது ஒரு பெரிய டீமாக தாங்க இருப்பாங்க. விஷயம் எப்படின்னா, அந்த 4-5 பேர் சொல்கிறீங்கள, அவங்க இன்க்ளூடடு எல்லாருமே. அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன், என்னோடய ஐடியாவில். ஏன்னா அதே மாதிரி தான் இவங்க கொண்டு போய் இப்போ கோர்ட்டே வாலண்டியராக விசாரிக்க சொல்லியிருக்கு. அப்போ கோர்ட்டு விசாரிக்க சொல்லும்போது, கோர்ட் எங்கே சொல்லுவோம், யூடபிள்யூக்கு கம்ப்ளைண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். நீ கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கள், எத்தனை பேர் இருக்காங்கன்றதை கோர்ட்டு மூலியம் விசாரிங்க அப்படிம்பாங்க. இப்போ ஹைகோர்ட்டு இது செந்தூர் கேஸ் அப்படியே சேம் டிட்டோவாக தான் ஐஎஃப்எஸ் கேஸ் வரும்ன்றதை நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாம் தலைமறைவாக தான் இருப்பாங்க. இப்போ ஆருத்ராவுடைய முதலீட்டார், அவர் ஹெட்டு சேர்மனும் அவரும் தலைமறைவாக தான் இருக்கார். காரணம் என்னென்னா, அவங்க ஜாமீன் கேட்பாங்க, ஆனால் இவங்க கொடுக்க மாட்டாங்க. இப்படியே இழுத்தடிப்பாங்க, வாய்தா அப்ளை பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்க ஒரு கட்டத்தில் நீ கண்டிப்பாக ஆஜர் ஆகணும்னு சொல்லுவாங்க. அப்போதைக்கு போய் நம்ம எதோ அவரை பிடிச்சாதான் உண்டு. இப்போ இவனுங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே. இப்போ தானே மேட்ரு ஒரு முடிவுக்கு வருவான். இப்போ இவனுங்க வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அவங்க பணம் கொடுக்க நினச்சிருந்தா எந்த முறையிலாவது பணம் கொடுத்துருக்கலாம். ஆனால் பணம் அவங்கள்ட்ட இப்போ இல்லைன்னு தான் நானும் கருதுகிறேன். ஆனால் நான் பண்ணினது ஒரு கணிசமான அமௌண்ட்டு. ஆனால் இது எப்படி என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியாமல் இருக்குது இப்போ. ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலைக்கும் யூஓடபிள்யூ ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணால் அது பணம் கொடுக்க 10 வருஷம் ஆகும். அது கொடுக்கலாம், வராமையும் போகலாம். ஏன்னா டேன் பீரியடில் போடுவாங்க. அவங்க போட்டு அது எவ்வளோ தொகை கட்டினீங்க, எவ்வளோ ரெக்கவர் பண்ணீங்க, இவ்வளோலாம் கேட்பாங்க. அது பெரிய ஃபார்மாலிட்டி ரெகுலேஷன் இருக்குது. இவர்களாக வெளியில் நம்மளுக்கு பணம் தர வரையும் பணம் கிடைக்க வாய்ப்பு கிடையாது. அரசும் இதை சார்ந்து நடவடிக்கை எடுக்க முடியுமான்னு தெரியலை. அது மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட்டும் பண்ணாங்க, செந்தூரும் பண்ணாங்க, எல்லாமே பண்ணாங்க. செந்தூரில் 40,000 பேர். ஆனால் இன்னமும் பணம் தராமல் தான் ஏமாற்றிட்டுருக்கான் அவன். ஆக்சுவலாக ஆனால் இங்கே தான் இருந்துகிட்ருக்கான், தலைமறைவாக தான் இருந்துகிட்ருக்கான். அது கோர்ட்டில் ஆஜர்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்தான், ஜாமீனில் வெளியில் வந்துட்டான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. இதில் எனக்கு இது அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபரில் எவ்வளோ பணம் பரிமாற்றம் நடந்திருக்குன்றதான் இன்னும் தெரியாமல் இருக்குது நம்மளுக்கு. இதில் ஆனால் பெரிய லீடர்ஸ் இருக்காங்களே, லீடர்ஸ்லாம் நல்லா சம்பாதிச்சிருப்பாங்க. இப்போ அவங்களுடைய யுக்தி தான் அது தெளிவாக காய் நவுத்திருக்காங்க. நீங்கள் போயிட்டு, ஏன்னா பணம் கொடுக்க முடியாத காக நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். இப்போ மின்மினி சரவணன்னு சொல்கிறீங்களே, கரெக்டாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். யூஓடபிள்யூ போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். எப்படின்னா, இது மாதிரி எனக்கு பணம் கொடுக்கலாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு பாருங்கள். அங்கே தான் ட்விஸ்ட் இருக்குது. இப்போ யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், கம்பெனிக்காரன் கண்டிப்பாக நம்மளுக்கு பணம் கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. புரியுதுங்களா? கம்ப்ளைண்ட் பண்ணனால தான் பிரச்சனைன்றீங்களா? இதே தான் எல்லோரும் செந்தூரில் சொன்னாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணனால தான் பிரச்சனைன்னு சொல்கிறாங்கல்ல, இதுதான் அங்கேயும். ஆக ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க? இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணுற நபர்கள் குறைக்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, 80,000 பேர்த்து நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. அவங்க ஏமாந்தவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ண தான் செய்வாங்க. ஒரு சில பேரும் ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்கன்னு அங்கே சிஓலாம் ஆடியோ போடுவாங்க. போட்டதுனால தான் நம்மளுக்கு பிரச்சனைம்பாங்க. புரியுங்களா? அவங்க தூக்கி நம்ம மேலேயே பழிய போடுவாங்க. இதுதான் விஷயம். என்னென்ன பொறுத்திருந்து பார்ப்போம், எதை நோக்கி இந்த கேசஸ் பயணிக்குது, எப்போ வெளியில் வர்றாங்கன்றதை பார்ப்போம்.